பிரியமிக்க முகநூல் நண்பர்களுக்கும் ஐயா டி எம் எஸ் அவர்களின் ரசிகர்களுக்கும் அவர்தன் தீவிர பக்தரான உயர்திரு திராவிட செல்வன் அவருக்கும் என் மனமாண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர் திராவிட செல்வம் ஐயாவின் தீவிர பக்தியாளர் அவர்தம் பாடல்களை பார் முழுதும் முகநூல் வாட்ஸ்அப் வாயிலாக பகிர்ந்து பரவசமடைய செய்யும் பெரும் பணியை மனம் தளராமல் இடைவிடாது இசையமைது இசை அமுது படைத்துக் கொண்டிருக்கும் ஒரு பிரமிப்பாளர் ரசிகர்களின் ரசனைகளையும் அவர்கள் ஐயா மீது கொண்ட பற்றையும் அவர்கள் வாயிலாக விவரிக்க வைத்து அவர்களையும் பார்ப்பவர் கேட்பவர்களையும் உற்சாகப்படுத்தி தானும் மகிழ்ந்து மகிழ்வித்து மகிழ்தலின் மாண்பில் மனம் கமழ்ந்து ஆழ்கிறார் அவர்தம் தொண்டு சிறக்க வாழ்த்துகள் ஐயாவின் பிறந்தநாள் எல்லா இடங்களிலும் விமர்சையாக கொண்டாடப்பெறுகிறது பெறுகிறது அவர்தம் இசைக்களம் ஏடில்லா காலத்தால் கரைந்திடாத நிலைப்புகழ் தளம் அவர் இசைத்த பாடல் வரிகளைக் கொண்டு ஒரு வாழ்த்துறை அமைத்து இருக்கிறேன் எல் உள்ளுணர்வில் உதித்தவை தவறு இருப்பின் தவறாக நினைக்க வேண்டாம் சகித்துக்கொள்வோம் நான் அனுப்புவது கடிதம் அல்ல உள்ளம் அதில் உள்ளதெல்லாம் எழுத்தும் அல்ல எண்ணம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல உள்ள உணர்ச்சியை வார்த்தையில் வடித்துச் சொல்ல அவருடைய இனிமைமிக்க இசையால் வசமாக இதயம் ஏது பாட்டும் நானே பாவமும் நானே என திரைக்காக இசைத்திருந்தாலும் அகுதே உண்மை என ஒப்புக்கொள்ள மனம் மறுக்காது பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒருவிதம் அதுபோல இவருடைய பாடல்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒருவிதம் அவை அனைத்தும் பன்முக பாவங்களின் பதிவேடு அதன் மதிப்பீடு ஈடு செய்ய முடியாத வரைவேடு ஏட்டில் எழுதி வைத்தேன் எழுதியதை உங்களுக்கு சொல்லி வைத்தேன் தேரோட்டும் கண்ணனுக்கு ராதா சிங்கார ராமனுக்கு சீதா சிந்தைக்கு உகந்த சீரான இசைக்கு சௌந்தர் ராஜா முருகா அழைக்கவா முத்துக்குமரா என்று அழைக்கவா என்று நீ தாங்கள் இசைக்கும் பொழுது எங்கள் உள்ளமெல்லாம் முருகதையா உன் இசை கேட்கையிலே எனப் பாடத் தோன்றுகிறது ஒரே பாடல் உன்னை அடைக்கும் என இசைத்தீர் உண்மைதான் ஒருபானை சோற்றுக்கு ஒரு சோறு பதன்தான் ஆனால் தாங்கள் இசையில் படையலே வைத்து எங்களை திக்குமுக்காட செய்து விட்டீர்கள் பரவசமடைய செய்து விட்டீர்கள் பரமானந்தம் கொள்ள செய்து விட்டீர்கள் உங்கள் சகாப்தத்தில் சாதனை புரிந்து இந்தளவும் இன்புற செய்து விட்டீர்கள் தங்கள் இசை என்றும் எங்கள் செவிகளுக்கு இன்பம் அளிக்கும் ஒரு ஆறுதல் மொழி தரும் கவி பெட்டகம் மதுரையில் பறந்த மீன்கொடியை கண்களில் கண்டேனே என்பது போல மதுரை மாநகரில் ஜெனித்த தங்கள் இசை மீன்கள் நளினமாக நீண்டது போல் எங்கள் உள்ளங்களில் தவழ்ந்து தண்ணீரவை தந்து கொண்டிருக்கின்றன ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லை அதுபோல் ஆயிரம் ஆண்டுகளான பொழுதிலும் தங்கள் கண்ணல் இசைகளை ஓய்வதில்லை என்பது தின்னும் யாவரும் அறிந்தது சிரிப்பில் உண்டாகும் ராகத்தில் பிறக்கும் சங்கீதமே தங்கள் சிறப்பான கம்பீரநாதத்திலே கலை உலகமே கழித்திடுமே தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த அமுதனை தங்கள் அமுதகானங்களில் சேர்த்து எங்கள் செவிக்கு உணவாக உவந்து அளித்தீர் பன்முக பாவ பராக்கிரம பண்டித பாடகராகிய தங்கள் பாடல்கள் பால் உள்ளவரை பரிமளிக்கும் என்பது நிதர்சனமான ஒன்று தங்கள் ரசிகன் ஸ்ரீதரன் திரையில் நீ தந்த இயே செய்தானே தேவித்தாத்தேன் மலர் ஏதானே தமிழே நீ கொண்ட உயிர்தானே தன்னிகரில்லா குறுதானே ஹோ பல்வகை பாடல்கள் வேறு வேறு பாவமே சிறிவாகும் ரசித்திடும் ராகங்கள் வேறு வேறு ரசனையில் நிறைவாகும் கேட்பவர் உள்ளோ நெகிண்டிடும் கொடுத்தனல் குரல் யானோ கடல் கண்ட தவ பயனாகும் சௌந்தரராஜனாகும் திரையில் நீத்தந்த இசைதானே மலர் மலரிதந்தானே அழகின்ற சொல்லே ஆரம்பமாகும் பெயரே பொலிவாகும் திடம் கொண்ட தெளிவே நீ தந்த இசையே உன் குரலமுதாகும் இறையடி சேர்ந்தும் இசையடி என்றும் இதயத்தில் நிலைத்தாளும் நிறைவினை தந்து நிம்மதியாகும் சௌந்தராஜன் இசையாகும் திரையில் நீ தந்த இசைதானே மலர் இதந்தானே தமிழே நீ கொண்டு உயிர்தானே தன்னிகரில்லா குரல்தானே